Assalamualaikum. Hi friends, welcome back to Nimmy's World. இன்னைக்கு நம்ம பாகு பஜ்ஜி செய்யறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ரெஷர் குக்கரில் கேரட்டானது ஒரு கேரட்டு அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 50 கிராம் அளவு கேரட் சேர்த்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கு அளவில் அது பார்த்திங்கன்னா 80 கிராம் அளவு உருளைக்கிழங்கும் அதே மாதிரி பச்சை பட்டாணி ஊற வச்சது 100 கிராம் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ் பட்டாணி கிடைச்சாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் சின்ன காலிஃப்ளவர் சைஸ் அளவு இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து பீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீன்ஸை வந்து 10 பீன்ஸாக நல்லா பொடியாக நறுக்குனது அந்த பீன்ஸை இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். பீன்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு வந்து நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வந்து கொஞ்சம் உப்பு இதில் வந்து சேர்த்துக்கலாம், பின்னாடி எப்போ தேவைங்கிறத பார்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து காய்கறி முழுகிற அளவு நம்ம தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காய்கறி முழுகிற தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸ் கொடுத்தாச்சு. மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு நான் வந்து இதை விசில் விட போகிறேன். விசில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 விசில் அளவு ஃபஸ்ட்டு நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம காய்கறி நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. அப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக வந்து நம்ம காய்கறி எல்லாமே வந்து வெந்து வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மலர்ந்து செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மேஷை வச்சு மேஷ் பண்ணிக்கலாம், இல்லை இந்த கரண்டி வச்சு நீங்கள் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ் வந்து எல்லாமே நம்ம மேஷ் பண்ணும்போது நம்மளுக்கு செம்ம சூப்பராக மேஷ் ஆகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மேஷ் பண்ணியாச்சு. அடுத்து ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து பட்டர் நான் சேர்த்துருக்கேன். இந்த பட்டர் வந்து நம்ம மெல்ட் ஆகி வந்துருச்சு. இந்த சமயத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகமானது இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதை வந்து லைட்டாக வந்து வறுபடணும், கருத்துறக்கூடாது. லைட்டாக வறுபட்டாலே போதும். லைட்டாக வறுபட்டு வந்துச்சு. அடுத்து நான் வச்சுருக்கேன் பெரிய வெங்காயம், அதாவது 100 கிராம் பெரிய வெங்காயம் சின்னதாக பொடிசாக வந்து கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடலாம். இந்த வெங்காயமானது கலர் மாறுங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக நம்ம வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆனாலே போதும். அந்த அளவு இதை வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கலர் வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. அடுத்து மிளகாத்தூளானது 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூளானது இதோடு சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் மல்லித்தூளானது 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மஞ்சத்தூள் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் அளவும், சீரகத்தூள் ஆனது அதுவும் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவும், அடுத்து கரம் மசாலா பார்த்திங்கன்னா அது வந்து வீட்டிலே ரெடி பண்ணுது, அது 1/2 ஸ்பூன் அளவும் இப்போ இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வதக்கி வர இது எல்லாமே இந்த எண்ணெயிலையும் வெங்காயத்துலையும் நல்லா நம்மளுக்கு வதங்கி வரணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வதக்கி விட்டுருந்தேன். இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதே வந்து இந்த மசாலையோட வதக்கி இதோட பச்சை வாசனை போய் வரணும். அதனால ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தக்காளி ஆனது 100 கிராம் அளவு தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணது அந்த தக்காளி இப்போ இதோட சேர்த்துச்சு அதையும் வந்து நான் நல்லா வதக்கி விட இந்த தக்காளி வந்து நம்மளுக்கு வந்து பேஸ்ட் மாதிரி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வந்து நம்மளுக்கு வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு கெட்டியான தயிர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தயிரானது இப்போ இதை இதோட சேர்த்துக்கிறேன். இந்த தயிர் ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, புளிப்பில்லாமல் இருக்கக்கூடாது, மீடியமான அளவில் இருக்கணும். அதை வந்து 1 ஸ்பூன் அளவு சேர்த்துச்சு அதையும் வந்து நல்லா கலந்துடும். இதை நம்மளுக்கு நல்லா வெந்து லைட்டாக வந்து இதில் வந்து எண்ணெய் வந்து தெளிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த அளவு ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் இடையில நீங்கள் ஒருத்தர் மிக்ஸ் கொடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா அடிப்பிடிக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இடையில வந்து கலந்துட்டுக்கங்க. கலந்ததுக்கப்புறம் அடுத்து குடமிளகாய் 1/2 குடமிளகாய் இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதே வந்து நான் கலந்து விட்டுக்கிறேன். இந்த குடமிளகாய் சீக்கிரம் வெந்துடும். நம்ம இந்த 2 நிமிஷம் மட்டுமே நம்ம வதக்கி விட்டாலே போதும். இந்த குடமிளகாய் இந்த மசாலையில் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குடமிளகானது வதங்கி வந்துருச்சு. அடுத்து நான் வச்சுருக்கேன் மேஷ் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த காய்கறி எல்லாத்தையுமே இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த காய்கறி வந்து நல்லா கலந்து விடலாம். இந்த காய்கறியானது நம்ம சேர்த்துக்க மசாலா எல்லாத்துலேயும் நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு வந்து வெந்து வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு மிக்சிங் கொடுத்துட்டு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நல்லா மிக்சிங் கொடுத்தாச்சு. அடுத்து இந்த சமயத்தில் இந்த மசாலைக்கு வந்து தேவையான அளவு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம் காய்கறிக்கு. இப்போ இந்த மசாலைக்கு உப்புக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அதே வந்து நல்லா கலந்துடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நல்லா கலந்துட்டுருக்கோம். இந்த சமயத்தில் வந்து அப்படியே காய்கறி ஒன்றோட ஒன்று சேரணும். அதே மாதிரி எல்லாம் வந்து மேஷ் ஆகணும். அதுக்காக வந்து திரும்ப வந்து நம்ம மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளியும் சரி இந்த மசாலோட நல்லா மேஷ் ஆகிற அளவு ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு வந்து நம்ம செம்ம சூப்பராக வந்து இதை மேஷ் பண்ணிவிட்டுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நல்லா மேஷ் பண்ணியாச்சு. மேஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த காய்கறிக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த காய்கறிக்கு 80 ml அதில் வந்து தண்ணி சேர்த்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கப்பு இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் கொஞ்சோண்டு 80 ml மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கலந்துட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நல்லா கலந்தாச்சு. ஒரு கொதி வரணும். இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சோண்டு வந்து கொத்தமல்லி வந்து இதோட சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து கஸ்தூரி மேத்தி சேர்க்கும்போது கஸ்தூரி மேத்தி லைட்டாக வந்து சூடு பண்ணிவிட்டு அதை வந்து கையில் வந்து பொடி பண்ணிக்கிறேன். அளவு நீங்கள் பார்த்தீங்கன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து தான் சூடு பண்ணிவிட்டு அதை வந்து தேய்ச்சிட்டு அந்த கஸ்தூரி மேத்தி இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்றேன். கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 நிமிஷம் வந்து இது வெந்து வந்தாலே போதும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நான் வந்து 1 நிமிஷத்தில் வந்து வெந்து வந்துடுச்சு. கஸ்தூரி மேத்தி சேர்த்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குன்னு இதுதான் கரெக்டான பதம். இந்த பதத்துக்கு வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான பாவு பஜ்ஜி ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த பாவு பஜ்ஜி ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ.